தேசிய வெசாக் தினத்தை முன்னிட்டு யாழ்ப்பாணம் பாதுகாப்பு படை தலைமையகத்தின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாணம் நாகவிகாரையின் விகாராதிபதி ஸ்ரீ விமலதேர தலைமையில் வெசாக் நிகழ்வுகள் யாழ்ப்பாணம் நாகவிகாரையில் நடைபெற்றது. இதன்போது பல்வேறு விதமான பூஜை வழிபாடுகள் பௌத்த மதத்துக்கே உரித்தான மங்கள வாத்தியங்கள் முழங்க சிறப்பு பூஜை பொருட்களானது வழிபாட்டுக்காக கொண்டு செல்லப்பட்டது.
யாழ்ப்பாணம் பாதுகாப்பு படை தளபதி மேயர் ஜெனரல் பிரியந்த நவரத்ன, 51வது படைப்பிரிவின் சேனாதிபதி மேயர் ஜெனரல் ரிஸ்வி ராசி, வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன், யாழ்ப்பாணத்துக்கான இந்திய துணை தூதுவர் சாய் முரளி, யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் ஆகியோர் இணைந்து வெசாக் வலயத்தினை உத்தியோகபூர்வமாக ஆரம்பித்து வைத்தனர். புத்தபெருமான் பரிநிர்வாணம் அடைந்த வைகாசி பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு அவரின் வாழ்க்கை தத்துவங்கள் அடங்கிய ஒளியூட்டப்பட்ட அலங்காரங்கள் வெசாக் வலயத்தில் காட்சிப்படுத்தப்பட்டன. வெசாக் தினத்தை முன்னிட்டு பொதுமக்களுக்கு உணவுகள் மற்றும் சிற்றுண்டிகளும் வழங்கி வைக்கப்பட்டது. போலீஸ் பிரதி அதிபர் அவர்களையும் இந்த அன்னதான நிகழ்வை ஆரம்பித்து வைத்து சிறப்பிக்குமாறு அன்புடன் கேட்டு நினைப்பதுடன் இங்கு வந்திருக்கின்ற அனைத்து மக்களையும் இந்த அன்னதான நிகழ்ச்சி நிற்கின்றோம். වෙසක් අසරියෙන් යාබා පටුන ආලෝකමත් වෙනකොට වෙසක් කලාපය තුළ
මහා ජනතාව වෙනුවෙන් බැතිමත් හේතුතුන් වෙනුවෙන් බැතිමතුන් වෙනුවෙන් මේ මහා පත්තන්සල මෙතෙන් සිට විවෘත වෙන බව අපි තාමත් බැති සිටින් යුතුව ඔබ மேலும் வெசாக் நிகழ்வுகளில் பௌத்த பக்தி கீதங்களும் இசைக்கப்பட்டன. புத்த பெருமானின் பிறப்பு மற்றும் அவருடைய போதனைகளை சிறப்பிக்கும் வகையில் நடைபெற்றிருக்கிறார். ආරක්ෂේනා ආචාපති මේ ජෙනරල් පියත්ත නවරත්න ජේෂ්ඨ දර්තුමන්ට උතුරුපළ ජේෂ්ඨ නියෝජ්‍ය පොලිස්පති බුද්ධික සිරිවර්ධන මැතිතුමන්ට ஆச்சாபதி உத்துர நாவிக விதானய ரிய அக்ஞால் வணக்கக்குருவாக அழைக்கின்றோம். தொடர்ந்து இந்து சமய மதகுரு வணக்கத்துக்குரிய கிருபானந்தம் குருக்கள் அவர்களையும் வணக்கத்துக்குரிய அசிஸ் பௌலவி சுவாமி அவர்களையும் மற்றும் வடமாகாண ஆளுநர் கௌரவத்துக்குரிய என் வேதநாயகம் அவர்களையும் மற்றும் இந்திய துணை தூதுவர் எஸ் சாய் முரளி அவர்களையும் மற்றும் ஜாழ் பாதுகாப்பு படைகளின் கட்டளை தளபதி மேஜர் ஜெனரல் பிரியந்த நவரத்ன சிரேஷ்ட அதிகாரி அவர்கள் அதிபர் புத்திக ஸ்ரீவர்த்தன அவர்களையும் மற்றும் வடமாகாண கடற்படை தளபதி புத்திக நிகழ்ச்சியாளர் எம் பிரதீபன் அவர்களையும் மற்றும் 51வது படைப்பிரிவு சேனாதிபதி மேஜர் ஜெனரல் கிறிஸ்டி ராசிக் சிரேஷ்ட அதிகாரி அவர்களையும் மற்றும் 55வது படைகளின் சேனாதிபதி மேஜர் ஜெனரல் இனோஷேரத் சிரேஷ்ட அதிகாரி அவர்களையும் மற்றும் கிளிநொச்சி மாவட்ட செயலாளர் எஸ் முரளிதரன் அவர்களையும் மற்றும் ஜாழ் மாவட்ட போலீஸ் பிரிவின் சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி பயன் மாரபன அவர்களையும் மற்றும் பலானி விமானப்படை தளபதி கேப்டன் டிஎஸ்எஸ் செனவிரத்ன சிரேஷ்ட அதிகாரி அவர்களையும் மற்றும் ஜாழ் மாவட்ட தமிழ் பௌத்த சங்கத்தின் தலைவர் எஸ் மோகன் அவர்களையும் மங்கள விளக்கினை ஏற்றி வைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.